wings and fly, go. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போன 2 கதையுமே ஜாலியாக தான் பார்த்தோம். இந்த தடவை கொஞ்சம் த்ரில்லிங் ஸ்டோரியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு ஃபிக்ஷன் கதை, கற்பனை கதை தான், ஜஸ்ட் அன் இமேஜினேஷன். ஓகேங்களா? இதை நம்ம ட்ரூனில் எடுத்துக்கூட ஜஸ்ட் அன் இமேஜினேஷன். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அடர்ந்த காட்டுக்குள்ளே தனியாக போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு கூட யாருமே வரல. ஒரு பேக் பேக் எதுவுமே உங்கள் கையில் இல்லை. ஒரு சேஃப்டி அப்படின்னு சொல்கிற கூட எந்த பொருளையுமே உங்கள் கையில் இல்லை. ஏதாச்சும் உங்களை ஒரு அட்டாக் பண்ண வருது, பூச்சி, அதை தடுக்க கூட உங்கள்கிட்ட குச்சியோ எதுவுமே தெரில. உங்கள் மைண்டே டோட்டல் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அந்த காட்டை சுற்றியும் பார்க்கும்போது ஒரே அருவருப்பான ஒரு சவுண்டு. அந்த சவுண்டு உங்களால் காதில் வாங்க முடியவே முடியாது. அவ்வளோ ஒரு பேட் சவுண்டு. மரம், செடி கொடிகள், பாம்பு, விஷப்பூச்சி, மனுஷனோட ஸ்கெலிட்டன், மனுஷ எலும்பு கொடுக்கலன்னு சொல்கிறோம்ல அது. இதை சுற்றி பார்த்தாலும் ஒரு மாதிரி உங்களுக்கு அப்படியே ஒரு பிளட் ஸ்மெல் அடிக்குது. இன்னும் நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தூரம் ஓடுறீங்க. அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு ஓடுறீங்க. அங்கே ஒரே ஒரு தூரத்தில் ஒரு குட்டி வீடு தெரியுது. அது ரொம்ப தூரத்தில் தான் தெரியுது. ஓகேங்களா? நீங்கள் மெதுவாக அந்த வீட்டுக்குள்ளே, அதாவது அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ், வாசப்படின்னு சொல்கிறோம்ல, இல்லை கால் எடுத்து வைக்கும் போதே அந்த வீட்டோட பேக் சைடில் ஒரு பொண்ணு அழுகிற சத்தம் கேட்குது. ஓகேவா? நீங்கள் அந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியும், ஆவலாக இருக்கும்ல. அவள் அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறது தெரியும், எங்கேருந்து வருது, நம்ம இங்கேருந்து தப்பிச்சா ஒன்று ஒரு மைண்ட் செட் ஓடிட்டுருக்கும். அதனால சத்தம் எங்கேருதுன்னு கேட்குறது தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அந்த வீட்டோட பேக் சைடில் போய் பார்த்தா ஒரு பொண்ணு ஒரு பாம்பை வெறுமான உப்பு தடவி சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அதை பார்த்துட்டு அலறி அடித்து ஓடி வந்தால் முன்னாடி ஒரு செத்து கிடக்கான். உங்களுக்கு என்ன தோணும்? பின்னாடி இல்லைன்னா ஒரு பாம்பு உரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான், முன்னாடி என்ன ஒருத்தன் டையாக இருக்கான். எப்படியாச்சும் நம்ம உசுருவாலும் பரவாயில்ல, அந்த காட்டை வச்சு எப்படியா திறக்கணும், நம்ம உடம்புக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த காட்டை விட்டு வெளியேறிங்க. கடைசியில் பார்த்தா உங்கள் அம்மா மூஞ்சியில் தண்ணி தெளித்து, என்னடா எருமமாடு இன்னும் தூங்கிட்டு இருக்கா, ஸ்கூலுக்கு லேட்டாச்சு எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கதை இந்த பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ. பாய். See you in the next video. खत्म. बाय बाय, टाटा, गुड बाय. Spread your wings and fly, go.